வெல்கம் டு அகிலா சமையல். இன்னைக்கு நாம வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாழைக்காய் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: வாழைக்காய் நறுக்கியது 2, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன், சோம்பு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, காய்ந்த மிளகாய் 2, பூண்டு 1 பல், எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். இப்போ வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வாழைக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் நம்ம போட்ட மசாலா எல்லாம் இந்த வாழைக்காயில் நல்லா சாரும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம போட்ட உப்பு அந்த மசாலா எல்லாம் நல்லா வாழைக்காயில் சார்ந்து இப்போ வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சிருந்த சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு பூண்டு பல்லை இந்த மாதிரி நச்சுட்டு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த வாழைக்காயை அதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுறலாம். இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு வாழைக்காய் நல்லா மொறுன்னு வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே வேக விட்டுறலாம். அப்போ நம்மளுக்கு வாழைக்காய் நல்லா மொறுன்னு வந்துடும். இப்போ வாழைக்காய் நல்லா மொறுன்னு வறுபட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட டைம் ஆகாது. ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.